அதிகம், மச், ஆலை, மில், பாடல், சாங், மரம், ட்ரீ, யோசனை, ஐடியா, சிலை, ஐடல், பயனற்ற, ஐடில், வெறும், ஜஸ்ட், நிலம், லேண்ட், அன்பான, கைண்ட், கடைசி, லாஸ்ட், சோம்பேறி, லேசி, இழப்பு, லாஸ், இலை, லீஃப், இடது, லெஃப்ட், ஜோடி, பேர், பகுதி, பார்ட், மண், சாயில், வெப்பம், ஹீட், கட்டை வண்டி, காட், தண்டவாளம், ரெயில், உண்மையான, ரியல், சுவர், வால், படகு, போட், சுய, செல்ஃப், அதே இல்லைன்னா அதே போல் அப்படின்னு சொல்றதுக்கு சேம், குளம், பாண்ட், தொட்டி, டேங்க், சோளம், கார்ன், வெளியே, எக்ஸிட், மணல், சாண்ட், இரட்டை, டியூயல், முகம், ஃபேஸ், கண்கள், ஐஸ், உடல், பாடி, இலவசம், ஃப்ரீ, நல்லது, ஃபைன், பாதம், ஃபுட், எலும்பு, போன், வயிறு, பெல்லி, வாழ்க்கை, லைஃப், வங்கி, பேங்க், குழந்தை, பேபி, கவிஞர், பொயட், கவிதை, போயம், சிறந்த, பெஸ்ட், பரிசு, கிஃப்ட், தயிர், கர்ட், நெய், கீ, சமை, குக், உப்பு, சால்ட், பாதி, ஹாஃப், மரக்கட்டை, உட், காட்டு, ஷோ, குகை, கேவ், சிங்கம், லைன், கரடி, பியர், ஆட்டுக்குட்டி, லேம்ப், விளக்கு, லேம்ப், மெலிந்த, லீன், வளைவு, பெண்ட், சாம்பல் நிறம், கிரே, அங்குலம், இன்ச், ஆழமான, டீப், கொட்டாவி, யான், நடை, வாக், தங்கம், கோல்ட், கடி, பைட், மோதிரம், ரிங், வாரம், வீக், பலவீனம், வீக், வாரம் அப்படின்னா வீக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வாரத்துக்கு அப்படின்னா 1 வீக். இதே வந்து பலவீனம், வீக்காக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பலவீனமாக இருக்குது, ஸோ அதை வந்து இங்கிலீஷில் வீக் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடம், இயர், கிழக்கு, ஈஸ்ட், மேற்கு, வெஸ்ட், அடுத்த, நெக்ஸ்ட், மட்டும், ஒன்லி, இராணுவம், ஆர்மி, நகரு, மூவ், அமிலம், ஆசிட், ஆசிட், குடு, கிவ், எரி, பேர்ன், தொலைவில், அவே, மேலும், ஆல்சோ, குளியல், பாத், ஊரவை, சோக், மூல்கடி, சிங்க், மணி, பெல், ஊது, ப்ளோ, படி, அந்த மாடி படி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஸ்டெப் அப்படின்னு சொல்லுவாங்க. குண்டு, பாம், புத்தகம், புக், இங்க, ஹியர், குளிர், கோல்ட், நல்ல, குட், உதவி, ஹெல்ப், பிறவி, பேர்ன், காத்திரு, வெயிட், அட்டை, கார்டு, துவாரம், ஹோல், பணம், கேஷ்,